Hi viewers, welcome back to our channel. Recently, கரூர்ல இருந்து ஒரு கஸ்டமர் கான்டாக்ட் பண்ணியிருந்தாரு. ஒரு 60,000 பட்ஜெட்ல டிசைனிங் அண்ட் வீடியோ எடிட்டிங்காக பிசி பில் பண்ண சொல்லியிருந்தாரு. நம்மளும் அவர் சொன்ன பட்ஜெட்ல பிசி பில் பண்ணி ரெடியாக வச்சிருக்கோம். வாங்க ஸ்பெக் பார்க்கலாம். இந்த பட்ஜெட்க்கு நம்ம யூஸ் பண்ணிக்கிற ப்ராசர் பார்த்தீங்கன்னா i5 1210 12400F யூஸ் பண்ணியிருக்கோம். இதுக்கு 3 years வாரண்டி வந்துடும். இதோட மார்க்கெட் ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 10,500 வரும். ஜிபி பார்த்தீங்கன்னா MSIலேருந்து GT 730 யூஸ் பண்ணியிருக்கோம். 4GB DDR3 இது. உங்களுக்கு 3 years வாரண்டி வந்துடும். இதோட மார்க்கெட் ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஒரு 6000 6500 வரும். மதர்போர்ட் பார்த்தீங்கன்னா S6லேருந்து S16 MB D4 யூஸ் பண்ணியிருக்கோம். 3 years வாரண்டி வந்துடும். M.2 ஸ்லாட் 2 வந்துடும். இதோட மார்க்கெட் ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஒரு 6000 7000 வரும். SSD Crucialலேருந்து B3+ யூஸ் பண்ணியிருக்கோம். 500GB NVMe Gen 4 யூஸ் பண்ணியிருக்கோம். இதோட மார்க்கெட் ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஒரு 3000 3500 வரும். ரீட் ஸ்பீடும் பார்த்தீங்கன்னா 4000 MB/s ஒர்க் ஆகும். இதுக்கு 5 years வாரண்டி வந்துடும். RAM Corsair Vengeance 16GB DDR4 3200 MHz போட்டிருக்கோம். இதுக்கு 5 years வாரண்டி வந்துடும். இது மார்க்கெட் ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஒரு 3000 வரும். அடுத்து SMBS பார்த்தீங்கன்னா டீப்கோட்லேருந்து PL550D யூஸ் பண்ணியிருக்கோம். இது 80+ பிராண்ட் சர்டிஃபிகேட் இதுக்கு 5 years வாரண்டி வந்துடும். ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஒரு 3000 3500 வரும். கேபினெட் பார்த்தீங்கன்னா ஆன்டி ஸ்போர்ட்ஸ்லேருந்து ICE 110 யூஸ் பண்ணியிருக்கோம். இல்லை 4 RGB ஃபேன் வந்துடும். டாப்பில் 240 mm மாதிரி லிக்விட் கூலர் சப்போர்ட் இருக்குது. உங்களுக்கு 1 year வாரண்டி வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 3000 வரும். கீபோர்டு மவுஸ் ஆன்டி ஸ்போர்ட்ஸ்லேருந்து KM540 யூஸ் பண்ணியிருக்கோம். இதுக்கு 1 year வாரண்டி வந்துடும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஒரு 1300 வந்துடும். மானிட்டர் MSIலேருந்து 25 inch யூஸ் பண்ணியிருக்கோம். Full HD IPS பார்டர்லெஸ் இன்பில்ட் ஸ்பீக்கரோட வந்துடும். 3 years வாரண்டி வந்துடும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஒரு 6500 7500 வரும். நம்மக்கிட்ட பிசி பில் பண்ணுற எல்லாருக்குமே பிசி ஃப்ரீயாக டெலிவரி பண்ணுறோம். சிஸ்டம் ஆன் பண்ணி ஒர்க் பண்ணுறது தேவையான சாஃப்ட்வேர் ஃப்ரீயாக லோட் பண்ணி கொடுத்துருவோம். ஆன்டிவைரஸ் 1 year போட்டு கொடுத்துருவோம். ஒரு லார்ஜ் மவுஸ் பேட் ஒன்று போட்டு கொடுத்துருவோம். வைஃபை டாங்கிள் கொடுத்துருவோம். ஸ்பீக்கர் ஒன்று காம்ப்ளிமெண்ட்ரியாக கொடுத்துருவோம். நீங்கள் திருப்பூர் நியர்பை ஏரியாவாக இருந்தால் உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி பண்ணுறோம். நீங்களும் உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி பிசியை பில் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? உங்கள் பட்ஜெட் அண்ட் பர்பஸ் எங்ககிட்ட சொல்லுங்கள். அதுக்கேற்ற மாதிரி பிசியை பக்காவாக பில் பண்ணி தரோம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். பாய்.